அடிக்கிற வெயிலில் நம்ம மதுரவாயிலில் எக்ஸாக்ட்லி ஜீசஸ் கால்ஸ்க்கு ஆப்போசிட்டில் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் கட்டியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஏன் இப்படி வரிஞ்சு கட்டிட்டு நிற்கிறேன்னு பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம வந்திருக்க ரெஸ்டாரண்ட் அப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் வெளுத்துக்கட்டு செட்டிநாடு உணவகம்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே ஃபுல்லாகவே செட்டிநாடு ஃபுட்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. மார்னிங் கிடையாது, ஆஃப்டர்நூன் அண்ட் நைட்ஸ் மட்டும் தான் இங்கே ஃபுட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட்டில் லன்ச் அண்ட் டின்னர் தாண்டி ஒரு கேஃபேவும் 24/7 அட்டாச் ஆகிருக்கு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ் முடிஞ்சுது, இப்போது லன்ச் சீரீஸ். ரொம்பவே ஒரு சென்சேஷனலான இடமான மதுரவாயில். ஸோ டுவர்ட்ஸ் கோயம்பேட் போகிற ரூட்டில் வெளுத்துக்கட்டு அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ உள்ளே வந்தோடனே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு, பிகாஸ் இங்கே எல்லாமே வந்து அவுட்டோரில் பாதி ஃபுட்ஸ் வந்து குக் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் ரெஸ்டாரண்ட்டோட ஸ்பேஸும் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. நீங்கள் ஒரு 10 பேர் 20 பேர் ஃபேமிலியாக வரீங்கன்னா கூட நல்லா சாப்பிட்லாம். அண்ட் ஸ்பேஷியஸாக இருக்குது, என்விரான்மெண்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி ஆம்பியன்ஸ்க்கு 5/5. பட் ஃபுட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எஸ், நம்ம ஃபைனலி ரெஸ்டாரண்ட்குள்ளே வந்தாச்சு. நல்லா ஒரு தலைவாழை இலை போட்டு நல்லா வெயிலுக்கு குளுன்னு தண்ணியும் வச்சு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்டாரண்ட்டில் என்னென்னலாம் ஃபேமஸான டிஷ்ஷஸ், பாண்டிய நாட்டு செட்டிநாடு ஸ்டைல் ஃபுட்ஸ் இங்கே வந்து அதுதான் ரொம்ப ஃபேமஸான இது அண்ட் சிக்னேச்சர் டிஷ்ஷஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. பட் மெனு கார்டை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது செட்டிநாடு ஃபுட்ஸ் மட்டும் இல்லாமல் சைனீஸ் ஃபுட்ஸ் அண்ட் ரைஸ் பவுல் அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் ரைஸ் பவுல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா சிக்கன் செட்டிநாட் வித் ஃப்ளேவர்ட் ரைஸு, மட்டன் குடல் வித் ஃப்ளேவர்ட் ரைஸ். ஸோ இந்த மாதிரி ரைஸ் பவுல்ஸ் வெரைட்டிலே வந்து ஒரு சைனீஸ் இன்ஃப்யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ என் முன்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஆல்மோஸ்ட் வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ் வந்து குழம்பு வெரைட்டி இருக்குது. அண்ட் சீ ஃபுட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரான் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆப்பம் வெரைட்டிஸ், பரோட்டா வெரைட்டிஸ் தான் இங்கே ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஃபாஸ்ட் செல்லிங்காக இருக்குது. ஹோட்டலோட டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் 12 PM ஏர்லி மார்னிங் 2 AM வரைக்குமே ரன்னிங்கில் தான் இருக்குது. ஸோ லன்ச்சஸ் அண்ட் டின்னர்ஸ் மட்டும் தான் இவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. அண்ட் 24/7 இங்கே கேஃபேவும் போயிட்டே தான் இருக்குது. ஸோ ரொம்ப டிலே பண்ணாமல் ஃபுட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு முன்னாடி வச்சுருக்கிறது ஒரு 3 types ஆஃப் பிரியாணிஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து டர்க்கி பிரியாணி, இன்னொன்று வந்து நல்லா சீரக சம்பாவில் இருக்க ஒரு மட்டன் பிரியாணி அண்ட் சிக்கன் பிரியாணி. ஸோ இது 3 தான் வந்து பிரியாணி வெரைட்டிஸில் இங்கே அவைலபிளாக இருக்கும். வெளுத்துக்கட்டு ரெஸ்டாரண்ட்டோட ஃபேமஸான ஒரு சிக்னேச்சரான 2 டிஷ்ஷஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நல்லி செட் பரோட்டா. ஸோ நல்லி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டெம்ப்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது. தென் ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்க நம்ம நாட்டுக்கோழி சிக்கன். ஸோ இப்போ எல்லா ஹோட்டல்ஸுமே முக்கால்வாசி நம்மளுக்கு ப்ராய்லர் சிக்கன் தான் கிடைக்கிது, விச் இஸ் நாட் குவைட் அட்வைசபிள். ஸோ அந்த வகையில் நல்ல ஒரு நாட்டுக்கோழி சிக்கன் ஒரு நல்ல ஒரு பெரிய பீஸாகவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வித் எக்கச்சக்கமான அந்த அவங்க போட்டிருக்க மசாலா அண்ட் ஆனியன் வந்து பயங்கர டெம்ப்டிங்காக இருக்குது. நல்லா சுட சுட கொடுத்துருக்காங்க ஒரு சைட். ஸோ பிரியாணி வெரைட்டிஸ் அண்ட் வெளுத்துக்கட்டோட சிக்னேச்சர் டிஷ்ஷஸை தாண்டி இவங்ககிட்ட நிறைய கிரேவி ஐட்டம்ஸ் இருக்குது. மட்டன் சாப்ஸு, குடல் குழம்பு, எறா அண்ட் சிக்கன் தொக்கு, நல்லிலே வந்து ஒரு கிரேவி அண்ட் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு லெக் பீஸ் போட்ட இன்னொரு சிக்கன். ஸோ இது எல்லாமே எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ எத்தனை டிஷ்ஷஸ் வந்தாலும் நம்ம நான் வெஜிடேரியன் லவர்ஸ்க்கு வந்து ரொம்ப ப்ரைமரியாக பிடிச்சது பிரியாணி. ஸோ சிக்கன் பிரியாணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 3 types ஆஃப் பிரியாணி வச்சுருக்காங்க, சிக்கன், மட்டன் அண்ட் டர்க்கி. டர்க்கி பிரியாணி வந்து எனக்கு தெரியல இங்கே எப்போவுமே அவைலபிளாக என்னன்ட்டுன்னு, பட் டர்க்கி பிரியாணி இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ 3மே நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ சிக்கன் போட்டாச்சு அண்ட் டர்க்கி பிரியாணி நம்ம வீட்டில் செய்கிற பிரியாணி மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஸ்பைஸெல்லாம் இல்லாமல் சட்டிலான ஒரு ஸ்பைஸஸ் சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நான் சாப்பிட்டது வந்து சிக்கன், தென் மட்டன் வந்து நிஜமாக சூப்பராக இருக்குது. எனக்கு அதில் யூஸ் பண்ணியிருக்க ஆயில் வந்து என்ன ஆயில் அப்படி தெரியல, கைண்ட் ஆஃப் கடலெண்ணெய் டேஸ்ட்டில் இருக்குது. பட் ஐ எம் நாட் பர்டிகுலர்லி ஸ்பெசிஃபிக் அபவுட் தட்.
பட் மட்டன் இஸ் மஸ்ட் ட்ரை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து டர்க்கி பிரியாணி ட்ரை பண்ணுறோம். டர்க்கி வந்து அங்கே இருக்குது, பட் நான் இன்னும் அதை ட்ரை பண்ணல. ஃபர்ஸ்ட் பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிமிலர் டு சிக்கன் பிரியாணி, ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்குது. எனக்கு எதுவும் பெருசாக டேஸ்ட் தெரியல. பிகாஸ் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பெக்டேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சா நோ. சிக்கன் பிரியாணி அண்ட் டர்க்கி இஸ் கைண்ட் ஆஃப் சிமிலர், ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ பிரியாணியில் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக பிடிச்சது அப்படின்னா மட்டன் அண்ட் சிக்கன் வந்து மஸ்ட் ட்ரை, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பிரியாணிலாம் அப்படியே ஓரம் வச்சுட்டு நெக்ஸ்ட் இவங்களோட சிக்னேச்சர் டிஷ் நாட்டுக்கோழி சிக்கன் சொல்லியிருந்தாங்க. இது எனக்கு வந்து கைண்ட் ஆஃப் இந்த விழுஞ்சம் சிக்கன்னு நம்மளுக்கு கொஞ்சம் ஃபேமஸ் ஆச்சுல ஒரு பீரியட் ஆஃப் டைமில், பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்குது. இது பார்க்க மசாலா கொஞ்சம், சிக்கன் கொஞ்சம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி டேங்கினஸும் இருக்குது, அந்த பூண்டோட ஃப்ளேவரும் நல்லா இருக்குதுல. கண்டிப்பாக இது மஸ்ட் ட்ரை. இதோட ப்ரைஸஸ் எல்லாமே நான் வீடியோட எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் வரோம் அப்படின்னாலே ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸை தாண்டி ஒரு ஃபேமிலியாக ஒரு 10-20 பேர் சேர்ந்து வரோம் அப்படின்னா பட்ஜெட் கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக ப்ரைஸ் சேஞ்சஸ் நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ திஸ் இஸ் செட்டு நல்லி பரோட்டா செட் சொன்னாங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது பரோட்டா, கார்னர்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே இருக்க பரோட்டா நல்லா சாஃப்டாக. எனக்கு தெரிஞ்சு பரோட்டா அண்ட் இங்கே வச்சுருக்காங்களே இந்த நாட்டுக்கோழி, இது ரெண்டும் வந்து நல்லா போகும்னு நினைக்கிறேன் காம்போவில். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு நம்ம சைடிஷ்க்கு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரான் ட்ரை பண்ணலாம். பிகாஸ் ப்ரான் வந்து நல்லா கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா கார்னிஷ் பண்ணி பெப்பர் எல்லாம் மேலே தூவி சூப்பராக இருக்குது. நல்லெண்ணெயோட டேஸ்ட்லாம் வந்து செம்மையாக இருக்குது. நல்லா சுட சுட ரச சாதம் இல்லை சாம்பார் சாதம் அதெல்லாம் இருந்ததுன்னா அது கூட செம காம்போ. இது நீங்கள் வந்தீங்க வீட்டுக்கு எதனா பார்சல் வாங்கிட்டு போனோம் அப்படின்ட்டுனா இந்த சைட் டிஷ்ஷை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் சாம்பார் ரசம்லாம் இருந்தால் வச்சு சாப்பிடுங்க, அதுதான் சூப்பராக இருக்குது. தென் சிக்கன் பூண்டு எல்லாம் போட்டு ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் சொன்னாங்க. இதுதான் பார்க்க ஆக்சுவலாக ரொம்ப டெம்டிங்காகவே இருக்குது. நல்லா எண்ணெயெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஒரு 15-20 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் ஒன்று வரும்ல, அப்போ எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே ஒதுங்கி செம்மையாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. இந்த சப்பாத்தி, பரோட்டா, ரொட்டி, நான் அது கூடலாம் செம்ம காம்போவாக இருக்கும். இது பார்க்க நல்லா இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கைஸ் இவங்க எல்லாத்துலேயுமே வந்து நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறாங்க, அது ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டுது ஃபுட்டை. நீங்கள் ரைஸோட கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் ரைஸ் பவுல் ஆப்ஷன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு இப்போ குழம்பு வெரைட்டிங்க இருக்குல்ல, அந்த ஒரு குழம்பு வெரைட்டியோட ஃப்ளேவர்ட் ரைஸோட அவங்களுக்கு ஒரு ரைஸ் பவுல் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஒரு சிக்கன் கிரேவி தான் சொன்னாங்க, கைண்ட் ஆஃப் கிரேவி. ஸோ இதில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து மோரோவர் ஒரு கிரேவி கைண்டில் இல்லை ட்ரையாக அப்படி தான் இருக்குது. எல்லாமே ஒரே மசாலா மாதிரி டேஸ்ட் கொடுக்கவே இல்லை. எல்லாத்துலேயுமே ஒரு மசாலாவோட டேஸ்ட் இருக்குது. இப்போ பாதி ஹோட்டல்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செட்டிநாடு ஹோட்டல் அப்படின்னாலே ஒரே மசாலா டேஸ்ட்டு எல்லா குழம்புலையுமே இருக்கும். சிக்கன் குழம்புல எடுத்தாலும் அதே டேஸ்ட்டாக இருக்கும், சிக்கன் கிரேவியில் எடுத்தாலும் அதே தான். ஈவன் அவங்க ஃப்ரை பண்ண அந்த சிக்கன் பக்கோடாவில் கூட அதே டேஸ்ட்டாக இருக்கும். பட் இங்கே நான் டேஸ்ட் பண்ண ஒரு 4 வெரைட்டிலையுமே 4த்துலேயுமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது. ஒன்றுத்தில் நல்லா மல்லித்தூளோட ஸ்மெல் நல்லா வருது, இன்னொன்றுத்தில் பூண்டு நல்லா போட்டிருக்காங்க, இன்னொன்று நல்லா கொத்தமல்லி புதினாலாம் போட்டு நல்லா வெங்காயம்லாம் வதங்கி நல்ல நல்லெண்ணெயில் தாளித்து ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ஒன்று இருக்குது. எறா இஸ் மஸ்ட் ட்ரை. ஸோ இந்த மாதிரி ஒன்றுத்துலையுமே ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரே மசாலா மாதிரி கலக்காமல் எல்லாத்தையுமே டிஃப்ரெண்டான மசாலா போட்டிருக்காங்க. ஸோ நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்க இது ஒன்றுத்துக்குமே. செட்டிநாடுனா ஒரே மாதிரி சாப்பிட்டு பாதி இடத்துல செட்டிநாடுன்னு பேர் சொல்லிவிட்டு அவங்க கொடுக்குற ஒரு ஃபுட்டு வந்து ஒரு சைனீஸ் ஸ்டைலில் இருக்கும். அது என்னன்னே தெரியாது, ஒரு பெரிய ஸ்கேமாக இருக்கும் சில ஹோட்டல்ஸில். ஸோ அந்த மாதிரி இங்கே இல்லை நிஜமாக. ஸோ நல்லா ஒயிட் ரைஸ் கொஞ்சம் போட்டு, சிக்கன் சுக்கா கொஞ்சம் போட்டு, எனக்கு சில டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட்றப்போ நம்ம அம்மாலாம் வந்து வீட்டில் ரொம்ப மெனக்கெட்டு ஒரு சண்டே வந்து ஒரு 4 hours ஃபுல்லாக கிச்சன் வந்து சமைப்பாங்கள்ல, அப்போது ஒரு 4-5 டிஷ்ஷஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும்ல, அதே மாதிரி ஒரு ஹோம்மேட் டேஸ்ட்லேயே இருக்குது. ஸோ ரொம்பவே செட்டிநாடு ஃபுட்டில் ஆத்தென்டிக்கான நல்லி கிரேவி. ஆல்மோஸ்ட் நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும், செம்ம பெரிய பீஸ். இது என்னோடய ஹேண்ட் சைஸுக்கு வந்து பாதிக்கிட்ட வருது. அண்ட் இது ஒரு கம்ப்ளீட்டான கிரேவி. நீங்கள் ஒரு ரைஸ் ஒன்று வாங்குறீங்க, இல்லை ஒரு தோசை வாங்குறீங்க, ஒரு 4 தோசை வாங்குறீங்கன்னா கூட சூப்பராக சாப்பிட்லாம். ஒரு பிளேட் ஃபுல்லாக ரைஸ் வாங்கினீங்கனாலும் ஃபுல்லாக சாப்பிட்லாம்.
ஸோ நல்லி பிடிக்குன்றவங்க வந்து மஸ்ட் இதை பார்த்தாலே வந்து சில பேருக்கு நாக்கு ஊறும். அந்த மட்டன்லாம் நல்லா சாப்பிட்றவங்க இருந்தாங்க. மிளகோட டேஸ்ட் நல்லாவே இருக்குது, யம்மியாக இருக்குது. அந்த கிரேவி ஒரு சில இடத்துல மட்டனோட டேஸ்ட் வந்து சில கிரேவிலலாம் அப்படியே இருக்கும். அதோட அந்த என்ன சொல்கிறது, அந்த தோலாக இருக்கட்டும், அந்த டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி மட்டன் கிரேவியை நல்லாவே வச்சுக்காது. இது வந்து நிஜமாலே சூப்பராக இருக்குது. நிறைய இந்த கொத்தமல்லிலாம் கூட அதில் இல்லை, பட் ஏதோ ஒரு டேஸ்ட் வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காட்டுது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நல்லி இஸ் மஸ்ட் ட்ரை. ஸோ குழம்பு நல்லாயிருக்கும், ஆப்வியஸாக நல்லியும் நல்லாயிருக்கும். நல்லி சாப்பிட்றவங்க வந்தீங்கன்னா அது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலி நம்மளோட சிக்கன் லெக் பீஸ் போட்டு ஒரு நல்ல ஒரு தண்ணி குழம்பு மாதிரி இருக்குது. ரொம்ப கிரேவியாக இல்லை, இது கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி இருக்குது. தோசை இட்லிக்கெலாம் நல்லா ட்ரை பண்ணலாம். ஸோ நான் இதில் வந்து சிக்கன் பீஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சிக்கனுமே வந்து ஹார்டாக இருக்கும். நாட்டுக்கோழினாலே நம்மளுக்கு என்ன தான் வேக வச்சாலும் ஒரு ஹார்ட்னஸ் இருக்கும்ல, அது இல்லை. எல்லாமே நல்லாவே சாஃப்டாக குக் பண்ணியிருக்காங்க. நம்ம ரெகுலராக வைக்கிற சிக்கன் குழம்புல இருக்க சிக்கன் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ நார்மலாக ஒரு சிக்கன் குழம்பு வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த லெக் பீஸில் இருக்க குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சொல்லியேம்மா, டேஸ்ட்டு சொன்னேன், ஆம்பியன்ஸ் சொன்னேன், ஸ்பேஸ் இருக்குது, அண்ட் கார் பார்க்கிங் முக்கியமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே சொன்னேன். ப்ரைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டர்ஸோட ப்ரைஸ் ரேட்டிங்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் 180 to 160 ஸ்டார்ட் ஆகி 280 300 முடிஞ்சுது. பிகாஸ் இவங்க கொடுக்குற குவான்டிட்டி வந்து நிஜமாலே ஜஸ்டிஃபை பண்ணுது அந்த ப்ரைஸை. அண்ட் பிரியாணியோட ப்ரைஸ், சிக்கன் பிரியாணியோட ப்ரைஸ் வந்து 210 ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் பிளெயின் பிரியாணி எல்லாமே 100 150 இந்த ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் கம்மிங் அப்பான் டு பரோட்டாஸில் வந்து பொரிச்ச பரோட்டா, பீச் பரோட்டா, பன் பரோட்டா இது எல்லாமே இருக்குது. அந்த கார்டில் நிஜமாலே சொல்லணும்னா 18 rupees போட்டிருக்காங்க பரோட்டா. ஸோ நீங்கள் பரோட்டா நல்லா சாப்பிடுவீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பரோட்டா வந்து இந்த நல்லி செட்டோட சாப்பிட்டேன். ஸோ அந்த நல்லி செட் கூட சாப்பிட்றப்பே நல்லா கிறிஸ்பியாக இருந்தது, உள்ளே இருக்க போர்ஷன் எல்லாமே சாஃப்டாக இருந்தது. அண்ட் நல்லியோட ஒரு நல்ல காம்போவாகவே இருந்துச்சு. நீங்கள் பரோட்டா வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சைடிஷ், ஒரு கிரேவியோ சுக்காவோ வாங்கினீங்கன்னா நிஜமாலே நீங்கள் வந்து ஹெசிடேட்டே பண்ண மாட்டீங்க, ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும். அண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ் ஆல்மோஸ்ட் மேட்சஸ். இந்த ப்ரைஸு, ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் இது எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸும் இருக்குது, விச் இஸ் கம்பேரிட்டிவ்லி அஃபோர்டபுள். ஸோ இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம், ஒரு ஃபேமிலியோட போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய ஹோட்டலாக போகிறோம், இல்லை ஸ்பேஷியஸாக இருக்கிற ரெஸ்டாரண்ட் போகிறோம், கார் பார்க்கிங்கோட போகிறோன்னா நம்ம நார்மலாகவே ஒரு டிஷ்ஷோட ரேட்டே 300 400 வந்துடும், நம்ம ஒரு காம்போ ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாலுமே. பட் இங்கே கம்பேரிட்டிவ்லி எல்லாமே அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து நம்ம மதுரவாயலில் இருக்க வெளுத்துக்கட்டு செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள்.